9.1 lakhsக்கே வீடு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேஜில் நம்ம ஆட்ஸ் போட்டிருந்தோம். ஓகே ஓகே. அந்த ஆப்ஷன் இன்னும் அவைலபிளாக இருக்கா? அண்ட் இது எப்படி ஒர்க் ஆகுது சார்? ஃபைன். ஸோ 9.1 lakhsன்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐ திங்க் 2 months பேக் நம்ம போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். ஸோ அதாவது வந்து திஸ் இஸ் ஃபார் இண்டியன்ஸ். ஸோ இண்டியன்ஸ் வந்து மெயினாக வந்து பாயிண்ட் வரட்டும் வெயிட் பண்ணுவோம்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா தே ஆர் லூசிங் மோர் மணி. 9.1 lakhsன்னு சொன்னது 2 மாதத்துக்கு முன்னாடி. இப்போ அதே ப்ராஜெக்ட் 9.7 lakhs கொடுக்கணும் நீங்கள். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஒரு 60,000 rupees வந்து உங்களுக்கு அதிகமாக வருது. ஸோ இதை வந்து மெயின் ஃபேக்டராக வந்து இண்டியன்ஸ் பார்க்கணும். இப்போ எல்லாருமே வந்து நாங்கள் என்ன ஃபோக்கஸ் பண்ணுறோன்னா, கிளைண்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ப்ராஜெக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா EOI எக்ஸ்பிரஷன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள். ஸோ இந்த 9.1 lakhsக்கு வந்து எஸ் யூ கேன் பர்ச்சேஸ் அ ப்ராப்பர்ட்டி, நாட் இன் 9.1 lakhs now, 9.7 lakhs now.